ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சப்பாத்திக்கு ஏற்ற மஷ்ரூம் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு அடுப்பில் வானல் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக தண்ணி வச்சு கல்லுப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணி நல்லா ஒரு கொதி வரணும். ஸோ இந்த மாதிரி கொதித்து வர்றப்போ வாஷ் பண்ணிவிட்டு காளானை அது கூட சேர்த்துக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கொதிக்கிற தண்ணியில் சேர்த்தாலே போதும். இது அப்படியே ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்படியே விட்டுருங்க. இப்போ கிரேவிக்கு தேவையான மசாலா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு நான் ஒரு தக்காளி எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக சோம்பு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒரு பட்டை, ஒரு அன்னாச்சிப்பூ, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், கொஞ்சமாக ஒரு 2 துண்டு அளவுக்கு இஞ்சி, 10 பல் பூண்டு, 10 சின்ன வெங்காயம். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துடலாம். இதை நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க நம்ம தாளிச்சிடலாம். அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததுக்கப்புறமா சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. ஒரு அன்னாச்சிப்பூ சேர்த்துக்கோங்க. 2 கிராம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு இலை சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயம், ஒரு 6 பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு தக்காளி. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம பொரிஞ்சு வந்ததும் குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுருங்க. இது நல்லா வதங்கி வரணும். இது போல் நல்லா வதங்கி வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்துக்கலாம். இந்த பேஸ்ட்டு ஒரு 5 மினிட்ஸ் அளவுக்கு நல்லா வதங்கட்டும். இதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைய வதக்கிக்கோங்க. நான் காளான் எடுத்து சின்னதான சைஸாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது காளானையும் பச்சை பட்டாணி எடுத்துருக்கேன் அந்த கிரேவிக்காக. இப்போ இது ரெண்டையுமே நான் இது கூட சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க காளானை. இதுக்கு ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கணும். ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துக்கணும். இது எல்லாத்தையுமே நல்லா கலந்துடலாம். இது ஒரு 3 நிமிஷம் நல்லா வதங்கணும். ட்ரையாக இருந்ததுன்னா லைட்டாக தண்ணி சேர்த்து வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக தண்ணி சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது இந்த கிரேவிக்கு தேவையான தேங்காய் பேஸ்ட்டு நம்ம அரைச்சி எடுத்துடலாம். நான் ஒரு மூடி தேங்காய், ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இதை நல்லா நைஸாக அரைச்சிருக்கேன். அதையும் நம்ம இப்போ இந்த கிரேவியோடு சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது கிரேவிக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ கிரேவி வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் திட்டமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மல்லித்தழையும் சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கரை மூடிட்டு ஒரு விசில் வச்சிடலாம்.
குக்கர் ஒரு விசில் வரைக்கும். ஓகே, குக்கர் ஒரு விசில் வந்துருச்சு. இப்போ சப்பாத்தி ரெடி பண்ணிடலாம். இதை அப்படியே இறக்கிடலாம். அவ்வளோதான், சப்பாத்தி நமக்கு ரெடி ஆகிடுச்சு. குக்கரும் விசில் போயிருக்கும். கிரேவி எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், கிரேவி நல்லா வந்திருக்கு. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பரோட்டா எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது போல் குக்கிங் வீடியோ டெய்லியுமே நம்ம சேனலில் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். கண்டிப்பாக நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.